ஹலோ motorcycle lovers. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா MT125 அப்படிங்கிற இந்த ஒரு என்ட்ரி லெவல் நேக்கட் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் இந்தியாவுக்கு லான்ச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத Yamaha சொல்லியிருக்காங்க. எந்த பைக்குக்கு ரைவலாக லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா KTMோட டியூக் 125 ரைவலாக இந்த MT125 வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 1,25,000 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் தான் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு MT125 பிடிக்குமா இல்லாட்டி KTMோட டியூக் 125 பிடிக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yamaha பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த 2023ல இருந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செக்மெண்ட்ஸில் பைக் லான்ச் பண்ண போகிறாங்க. ட்வின் சிலிண்டர் மோட்டார் சைக்கிள், அட்வென்ச்சர் டூரர், க்ரூசர், ஸ்கிராம்லர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செக்மெண்ட்ஸில் பைக் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது இந்த MT125cc. பிகாஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டான டிசைன்லையோ இல்லை நல்ல பர்ஃபார்மன்ஸ்லையோ ஒரு பைக் வேணும் Yamahaல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா நிறைய டெக்னாலஜி கொடுக்குறோம், நிறைய அட்வான்ஸ்டு ஃபியூச்சர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அபோவ் 1,50,000 2 lakh அபோவ் கொடுத்துறதுனால நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க இந்த Yamahaல வாங்கணும் அப்படிங்கும்போது. ஸோ அதனால Yamaha என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா MT மாடல் இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸ், நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது, நல்ல ஒரு வரவேற்பு இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு MT மாடல்லையே 125cc சிங்கிள் சிலிண்டர் மோட்டார் சைக்கிள் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க கூடிய சீக்கிரம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ண இந்த 2023யோட அப்டேட்டட் மாடலில் இருந்த MT125 அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பைக் தான் இந்தியாவிலையும் வந்து 125cc லான்ச் பண்ண போகிறாங்க. டெஃபினட்டாக ஒரு சில கான்ஃபிகரேஷன்ஸ் வந்து இந்தியாவில் காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு ப்ரைஸை கம்மி பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. பட் எப்படி இருந்தாலும் MT125 ஒரு பெஸ்ட்டான ஒரு பைக். MT15ஓட அதே டிசைன் பேட்டர்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 124cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கோல்ட் SOHC இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. 14.7 ஹார்ஸ் பவர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் 12.5 ஹார்ஸ் பவர் வந்து இந்த பைக்கோட டார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 14.7 ஹார்ஸ் பவரும் 12.5 நியூட்டன் மீட்டர் ஆஃப் டார்க்கும் பார்த்தீங்கன்னா ஹியூஜ் அப்படின்னு தான் சொல்லுவேன் 125cc. இந்த பைக்ல உங்களுக்கு 6 ஸ்பீட் கியர் பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் லான்ச் ஆகும்போது டெஃபினட்டா அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச்சும் கொடுக்க போறாங்க. மைலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 km/லிட்டர் மைலேஜும் டாப் ஸ்பீட் அரௌண்ட் 120 km/h வந்து இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் போக முடியும். பிரேக்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ஹைட்ராலிக் சிங்கிள் டிஸ்க் பிரேக் டியூவல் சேனல் ஏபிஎஸ்ல தான் லான்ச் பண்ணியிருக்காங்க பிரேசிலியன் மார்க்கெட்டில். இந்தியாவில் அட்லீஸ்ட் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் ஆவது கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். 17 inch அலாவிலோட தான் கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் டயர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் சஸ்பென்ஷன் செட்டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41 mm USD ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் வந்து இருக்கு. ஃப்ரண்ட்ல ரியரில் மோனோஷாக் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் கட் ஆஃப்காக டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் ஸ்லைட்லி இந்தியன் மார்க்கெட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. அண்ட் டைமென்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 160 mm கிரவுண்ட் கிளியரன்ஸும் 810 mm பார்த்தீங்கன்னா சீட்டோட ஹைட்டும் கொடுத்துருக்காங்க. 142 kg இந்த வெஹிக்கிளோட கர்வ் வெயிட் அண்ட் 11 liters ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இருக்கு. அண்ட் இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பை ஃபங்க்ஷனல் LED ஹெட்லாம்ப்ஸ். ஸோ MT15 அதே டிசைன் பேட்டர்ன், LED ஹெட்லாம்ப்ஸ், LED டெய்ல் லாம்ப்ஸ், LED இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டா ஒரு கிளஸ்டர் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட்டான கிளஸ்டர், டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வித் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி அப்படின்னு நம்ம நினைப்போம். ப்ளூடூத் கனெக்டிவிட்டி கொடுக்கல. ஸோ அதையும் வந்து ப்ரைஸ் கட் ஆஃபாக தூக்கிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான கான்ஃபிகரேஷனில் இந்த MT125 இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் 3-4 monthsல இதோட அஃபிஷியலான லான்ச்சிங்கே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு MT125 பிடிக்குமா இல்லாட்டி KTMோட டியூக் 125 பிடிக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா, பாய்.